Welcoming you all back to GIS Potential Builder Current Affairs Prelims Program for UPSC Prelims 2021 Session 35. These are the topics that we are going to discuss today. In the description, we are providing you with our Telegram channel link where we are posting questions on a daily basis, as well as we are providing the links of previous 34 sessions. Please go through the sessions for continuity as well as for quick revision. And also, this is the contact number of the institute where you can call for admission related inquiries. In the Telegram channel, we are providing you with the sessions PPTs as well. So without any further delay, let's go into the topic of today. So the first topic that we are going to see today is about Asia Economic Dialogue. So reason being in news and then Patamna, fifth edition of this Asia Economic Dialogue on the virtual held. So that is the reason being it in news. Coming to what is Asia Economic Dialogue, it's a flagship dialogue. Flagship dialogue, geo-economic dialogue basically. It's a flagship geo-economic dialogue of the Ministry of External Affairs of India. So External Affairs Ministry oda flagship economic dialogue. Edhukaga major idoda aim enna appdin solli paathomna, edhukaga irukku appdina trade and finance dynamics and Asia and its neighborhood vandu eppadi amanjirukku, how it is going on, adha focus panni irukkakoodiyadha indha Asia economic dialogue. So aim of this dialogue enna appdin paathomna, to make Asia as Davos of East. So adhu dhaan vandu idoda main idu. Global level la, geo economic level la, India Asia region vandu Davos of the East appdin solli maathanum. Davos engiradhu vandu Switzerland la irukkakoodiya or a place. அங்கதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா WEF World Economic Forumோட கான்ஃபரன்ஸ் அண்ட் ஹெட் குவார்டர்ஸ் எல்லாமே அங்கதான் இருக்கிறதுனால ஆனுவல் மீட்டிங்ஸ்லாம் அங்கதான் ஹெல்ட் ஆகும். அதனாலதான் டாவோஸ் ஆஃப் த ஈஸ்டா இந்த ஏசியன் எக்கனாமிக் டயலாக வந்துட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபிஃப்த் எடிஷன் வந்து யார் யார் பண்றாங்க அப்படின்னா, அந்த ஃபிஃப்த் எடிஷன் ஹாஸ் பீன் ஜாயிண்ட்லி ஆர்கனைஸ்ட் பை மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அண்ட் பூனே இன்டர்நேஷனல் சென்டர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்றாங்க. ஸோ புனே இன்டர்நேஷனல் சென்டர் வந்து என்னன்னா, இட்ஸ் அ பிளாட்ஃபார்ம் ஃபார் ஓப்பன் டிஸ்கஷன் அண்ட் ஸ்டிமுலேட்டிங் டிபேட்ஸ் ஆன் வேரியஸ் டாபிக்ஸ். அதுக்காக தான் ஸோ வந்து ஆக்டிவிட்டீஸ் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணுது. ஃபார் பில்டிங் அ ஸ்ட்ராங் லீடர்ஷிப், கண்ட்ரியில் வந்து ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பை வந்துட்டு பில்ட் பண்ணணும். இன்வால்விங் யூத்ஸ் ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பை பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இதை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கம்மிங் பேக் டு தி ஏஷியா எக்கனாமிக் டைலாக் 2021, as I said, it's the fifth edition and theme vandittu paathomna post COVID-19 global trade and finance. Adha dhaan eppadi amaik podu abingra maari dhaan theme idu. And it for idu vandittu edhila focus pannadhu abin paathomna, it's going to focus on the pandemic's impact on trade and finance on the world and Asia in particular. Asia la vandittu eppadi trade vandu disrupt aayirukku due to this pandemic, adha vandu nama paaka porom. So the participating countries yaarun paathomna, there are four countries: Australia, Bhutan, Maldives and Mauritius. So these are the participating countries of this Asia Economic Dialogue. So call for this, let's move on to the next issue. So next issue is about Orunudoy scheme. So is our next issue, reason being in news. This was launched in the year 2020 by Assam government. So Assam government da idu vandu launch panirukranga. So in the scheme enna appdin paathomna, it's either called as Orunudoy scheme or Arunudoy scheme. So idha, so in the scheme oda aim enna appdina, it is basically to provide financial assistance. Financial assistance provide pandrathu da scheme oda major aim. So enna pandranga na, monthly rupees 830 rupees vandu direct benefit transfer valiya they are transferring it. So through beneficiary or bank's account ku rupees 830 vandu transfer pandranga, edukna to buy food grains and other essential food items. So adukaga da indha major ah indha scheme vandu kondu vandirukranga. And it's in the history of Assam le idhu dhaan largest ever direct benefit scheme. And it is salient features enna na, it's going to eradicate poverty, to bring in financial inclusion. So adellame vandu pandranga approved beneficiaries ku. So beneficiaries vandu eppadi select pandranga appdin paathomna, by gon panchayat, gp appdin solakudiya and the gon panchayat dhaan vandu adu valiya dhaan beneficiaries vandu select pandranga. And as I said, marginalized members vandu paathomna,
விமன் அந்த அந்த ஃபேமிலியோட விமனுக்கு வந்துட்டு தே ஆர் ட்ரான்ஸ்ஃபரிங் திஸ் அமௌண்ட். ஸோ அந்த 830 ருபீஸை வந்து விமன் மெம்பருக்கு வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. யார் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் மானிட்டரிங் கமிட்டி ஹெட்டட் பை டெபுட்டி கமிஷனர். ஸோ அவங்க தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது த இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி ஆஃப் த ஸ்கீம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் டெபுட்டி கமிஷனர் தான் வந்துட்டு இஸ் இம்ப்ளிமெண்டிங் தி ஸ்கீம். அண்ட் இதுக்காக பார்த்தோம்னா ஒரு நூறாய் சஹாய் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீப்புள்ஸ் வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா பர்சன்ட் அப்பாயின்ட் டு ஐடென்டிஃபை த பெனிஃபிஷரிஸ் அண்ட் ஓவர் சீ த இம்ப்ளிமெண்டேஷன். ஸோ யாருக்கெல்லாம் அந்த ட்ரான்ஸ்ஃபர் போகணும் அண்ட் ஹவு வெதர் த ஸ்கீம் இஸ் இஷ்யூ இம்ப்ளிமெண்டட் இன் அ ப்ராப்பர் வே அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு நாய் சஹாய் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு கூப்பிட்டுருக்குறாங்க. அண்ட் இந்த எலிஜிபிலிட்டி அசெஸ்ட் இட் இஸ் பை எப்படி இன்க்ளூட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸோ அவங்க பர்மனன்ட் ரெசிடென்ட் ஆஃப் அசாமாக இருக்கணும். ஸோ விமனாக இருந்தாங்கன்னா பர்மனன்ட் ரெசிடென்ட் ஆஃப் அசாமாக இருக்கணும். ஸோ அவங்களோட ஆனுவல் இன்கம் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தோம்னா லெஸ் தேன் 2 லேக்காக இருக்கணும். ஸோ லெஸ் தேன் 2 லேக்காக அந்த ஹவுஸ் ஹோல்டுக்கு வந்து ஆனுவல் இன்கம் இருந்துச்சு அப்படின்னா தென் தே ஆர் டேக்கன். அண்ட் வந்து ஃபேமிலிஸ் வித் ஸ்பெஷலி ஏபிள்ட் மெம்பர்ஸ். ஸோ லெஸ் தேன் 2 லேக் இன்கம் less than 2 lakh specially abled family members and poorer families. ஸோ இவங்களுக்கு தான் அவங்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த என்எஃப்எஸ்சியில் வந்துட்டு கார்ட்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லை ரேஷன் கார்ட்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா தே ஆர் ஆல்சோ இன்க்ளூடட். ஹூ ஆர் எக்ஸ்க்ளூடட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா விமன் மெம்பர்ஸ் இல்லாமல் இருக்கிறவங்க, எம்பிஸ் அண்ட் எம்எல்ஏஸ் இந்த மாதிரி மெயினான பொசிஷன்ஸ் இதில் இருக்கிறவங்களை வந்துட்டு வி ஆர் கம்ப்ளீட்லி இராடிகேட்டிங் தம். அண்ட் யாரெல்லாம் ஃபோர் வீலர்ஸ் அதெல்லாம் ஓன் பண்ணுறாங்க, டிராக்டர்ஸ் ரெஃப்ரிஜிரேட்டர் ஏசி அண்ட் வாஷிங் மிஷின் இவங்கெல்லாம் ஓன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஸோ அவங்களெல்லாம் வந்துட்டு எக்ஸ்க்ளூட் பண்ணிவிட்டு வி ஆர் ஜஸ்ட் இன்க்ளூடிங் பீப்புள் ஹூஸ் ஹவுஸ் ஹோல்ட் இன்கம் இஸ் லெஸ் தேன் 2 லேக் ஸ்பெஷலி ஏபிள்ட் அண்ட் தோஸ் ஹூ டோன்ட் ஹேவ் ரேஷன் கார்ட்ஸ் இவங்களெலாம் இன்க்ளூட் பண்ணிக்கிறோம். அண்ட் திஸ் ஸ்கீம் இஸ் பேசிக்கலி டு எம்பவர் த விமன். ஏன்னா விமனோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது போகுது. ஸோ இட்ஸ் பேசிக்கலி டு பிரிங் இன் ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன் அமாங் விமன். ஸோ திஸ் இஸ் ரிகார்டிங் ஒரு நூறாய் ஸ்கீம். ஸோ லெட்ஸ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் இஷ்யூ. ஸோ நெக்ஸ்ட் இஷ்யூ இஸ் ரிகார்டிங் Kaziranga National Park and it's very important. எப்போவுமே Kaziranga வந்துட்டு for some reason it will be in news. But ரீசெண்டாக இருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அசாம் கவர்மெண்ட் வந்து ரீசெண்டாக 30.53 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணியிருப்பாங்க. Kaziranga National Park டோட்டல் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 884 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அதோட வந்துட்டு 30.53 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணியிருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக. ஸோ திஸ் இஸ் த ரீசன் பீங் இன் நியூஸ். அண்ட் ஒன் மோர் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஃபயர் பவர் காட்ஸுக்கு வந்துட்டு அந்த ஃபயர் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் சாங்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ தீஸ் ஆர் த டூ திங்ஸ் வைட்ஸ் இன் யூஸ். பவுச்சிங்கை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக பிகாஸ் வீ நோ கசிரங்கால வந்துட்டு ரைனோஸ் இது வந்து ஒன் ஹார்ன் ரைனோஸ் வந்துட்டு பயங்கர ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்பீஷீஸ். ஸோ அதுக்காக தான் ஸோ லெட்ஸ் சி அபவுட் த நேஷனல் பார்க். திஸ் நேஷனல் பார்க் இஸ் இன் அசாம். அசாம் சிச்சுவேட் ஆகிருக்குது. அண்ட் ஒரு ப்ரொப்போஸ்டு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக தான் வந்து 1905 வந்துட்டு இதுவாக இருக்குது. அண்ட் 1915 தான் வந்துட்டு இட்ஸ் நேம்ட் ஆஸ் கசிரங்கா வைல்ட் லைஃப் சாங்சுரி. கசிரங்கா வைல்ட் லைஃப் சாங்சுரி அப்படின்னு சொல்லிட்டு நேம் பண்ணியிருக்காங்க இன் 1950. அண்ட் பிரம்மபுத்ரா வேலியில் தான் இது வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஃப்ரீக்வெண்ட் ஃப்ளட்டிங் வந்துட்டு நிறையா நடக்கும் சின்ஸ் இது இங்கே வந்து பார்த்திங்கனாலே தெரியும். ஸோ பிரம்மபுத்ரா வேலியில் இருக்கிறதுனால ஃப்ரீக்வெண்ட் ஃப்ளட்டிங். ப்ளீஸ் நோட் த்ரூ தி நேஷனல் பார்க்ஸ் ஆஃப் அசாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கசிரங்கா இருக்குது. ஸோ யூ கேன் சீ த ரிவர் சாரி பிரம்மபுத்ரா ரிவர். ஸோ மானஸ் இங்கே இருக்குது, ஒராங் நேஷனல் பார்க் அண்ட் லக்காவோ வைல்ட் லைஃப் சாங்சுரி, தென் கம்ஸ் தி கசிரங்கா, தென் ஹொலாத்கப்பார் கிபோ வைல்ட் லைஃப் சாங்சுரி அண்ட் தீப்ரூ சிக்கோவா நேஷனல் பார்க். ஸோ ப்ளீஸ் நோட் டவுன் தி ஆர்டர் ஓகேங்களா. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. தட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் ஃபிலிம்ஸ். தே கேன் ஆஸ்க் எனி டைம். அண்ட் இது வந்து நேஷனல் பார்க்காக எப்போ வந்து டெசிக்னேட் பண்ணுறாங்கன்னா இந்த இயர் 1974 இட் ஹாஸ் பீன் டெசிக்னேட்டட் அட் தி நேஷனல் பார்க் அண்ட் டைகர் ரிசர்வாக வந்துட்டு 2007. இட்ஸ் ஃபேமஸ் ஃபார் டைகர் ஆஸ் வெல் அஸ் ரைனோஸ், ஒன் ஹார்ன் ரைனோஸ். அண்ட் இட்ஸ் ஆல்சோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட். ஸோ 1985 வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாகவும் வந்துட்டு இதை டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இட்ஸ் ஹேஸ் அ லாட் ஆஃப் சிக்னிஃபிகன்ஸ் அண்ட் இம்பார்ட்டன்ட் பேர்ட் சாங்சுரி எல்லாமே இருக்குது. இம்பார்ட்டன்ட் ஸ்பீஷீஸ் ஆஸ் ஐ சைட் இட்ஸ் ஒன் ஹார்ன் ரைனோசரஸ், எலஃபண்ட், ராயல் பெங்கால் டைகர் அண்ட் ஏஷியாட்டிக் வாட்டர் பஃபலோ. இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட் ஸ்பீஷீஸு. அண்ட் மெனி ப்ரிமேட் ஸ்பீஷீஸ்க்கு வந்து இட்ஸ் ஹாஸ் பீன் அ ஹோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ் ஐ சைட் அதர் நேஷனல் பார்க்ஸ் ப்ளீஸ் கோ த்ரூ இட். அண்ட் இட் இஸ் லொக்கேட்டட் இன் த பிரம்மபுத்ரா வேலி விச் ஹேஸ் அ லாட் ஆஃப் ஃப்ளட்டிங் ப்ராப்ளம்ஸ்.
ஸோ அதுவுமே வந்துட்டு பார்த்தோம்னா ரீசெண்டாக அனிமல்ஸ்க்கு வந்துட்டு நிறைய இஷ்யூஸ் ஆயிருக்குது, நிறைய டெத் ஆயிருக்குது ஃப்ளட்னால அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ ப்ளீஸ் நோட் டவுன் தி டிஃப்ரென்ஸ் பிட்வீன் நேஷ்னல் பார்க் அண்ட் வைல்ட் லைஃப் சான்ச்சுரி. ஐ திங்க் ஐ ஹவ் ஆல்ரெடி டிஸ்கஸ்ட் அபவுட் இட். நேஷ்னல் பார்க்குங்கிறது வந்து மெனி ஸ்பீஷீஸ்க்கு டெசிக்னேட் பண்ணுறது, வைல்ட் லைஃப் சான்ச்சுரி வந்துட்டு ஃபார் அ பர்டிகுலர் ஸ்பீஷீஸ் இஃப் யூ ஆர் டெசிக்னேட்டிங் இட் தென் வி கேன் கால் இட் ஆஸ் அ வைல்ட் லைஃப் சான்ச்சுரி. ஸோ அதுதான். அண்ட் மோஸ்ட்லி வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுமே வந்துட்டு நேஷ்னல் பார்க் அண்ட் வைல்ட் லைஃப் சான்ச்சுரிஸை டிக்ளேர் பண்ணலாம். ஓகேவா? அண்ட் நம்ம நேஷ்னல் பார்க்ஸ் பார்த்தீங்கன்னா தே ஆர் அண்டர் ஐயுசிஎன் கேட்டகரி 2 ஸ்டேட்டஸ். ஸோ திஸ் இஸ் ரிகார்டிங் இட். ஸோ லெட்ஸ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் இஷ்யூ. So this is regarding the national park, but I have explained it earlier. So please go through it. National park, wildlife sanctuary la enna appdin solitte paathukonga fulla. So please go through it as well as biosphere reserves. Ellame vandute please go through the difference between it and enna na madri exceptions, research activities mattu varlama illa general la yaar venalum varlama abingra madri nariya vishayangal vandute irukku. So please go through the differences of it. I have already discussed about it. Please go through it. So let's move on to the next issue. So next issue is regarding black buck. So reason being in news enna appdin solli paathomna, Odisha government would have conducted a survey on this black buck species. So Odisha forest department, the black buck abdingiradhu enna nu paathomna, it's a antelope or a Indian antelope appdin solli kodukom, or deer mari species idu. So censusvariya enna solranga appdin solli paathomna, black buck population vandu has doubled appdin solli solranga in the last 6 years. 6 years it has actually doubled appdin sollitu solranga. So black buck vandu enna solranga na, Odisha la it is called as Krishna Sara mruga appdin solli solranga. Krishna Sara முருகா. ஸோ இப்படி தான் வந்து அதை நேம் பண்ணுறாங்க. இட்ஸ் அன் அனிமல் விச் இஸ் நேட்டிவ் டு இந்தியா ஆஸ் வெல் ஆஸ் நேபாள். அண்ட் ஹேபிடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இட் இஸ் ஃபவுண்ட் இன் ஓப்பன் ஹேபிடேட் சச் அஸ் கிராசி பிளெயின் அண்ட் தின்லி ஃபாரஸ்டட் ஏரியாஸ். ஸோ ஓப்பன் ஸ்பேஸில் தான் நிறையா கொஞ்சம் ஓப்பனாக இருக்கிற ஏரியாஸில் தான் இட் இஸ் ஃபவுண்ட். அண்ட் இட்ஸ் த ஃபாஸ்டஸ்ட் அனிமல் சீட்டாக்கு அப்புறம். சீட்டா இஸ் தி ஃபாஸ்டஸ்ட் அனிமல், லேண்ட் அனிமல். ஸோ சீட்டாக்கு அப்புறம் திஸ் கம்ஸ் ஆஸ் தி ஃபாஸ்டஸ்ட் அனிமல். அண்ட் இட்ஸ் அ டயூரினல் அண்ட் டயூர்னல் ஆன்ட்லோப். ஓகேவா? அண்ட் இட்ஸ் ப்ரொடெக்டட் அண்டர் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் ஆஃப் 1972, ஸ்கெடியூல் 1 ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இட் இஸ் அ ஸ்டேட் அனிமல் ஆஃப் பஞ்சாப், ஹரியானா அஸ் வெல் அஸ் ஆந்திர பிரதேஷ். இட்ஸ் ஐயூசிஎன் இஸ் லீஸ்ட் கன்சர்ன் விச் இஸ் டு பி நோட்டட். அண்ட் அப்பெண்டிக்ஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 3 தான், சைட்ஸோட அப்பெண்டிக்ஸ் 3 தான் வந்துட்டு இதை கன்சர்வ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஹையஸ்ட் டிகிரி ஆஃப் ப்ரொடெக்ஷனில், ஸோ அது வந்துட்டு ஒரு நல்ல விஷயம். அண்ட் கம்மிங் டு தி கல்ச்சுரல் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் திஸ் ஸ்பீஷீஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, this species vandu it's a symbol of purity. Hinduism la vandu pathinga this species holds the symbol of purity. Skin, horns ellathiyume vandu sacred ah consider pandranga. Buddhism la vandu idu vandu good luck ah vandu idu feel pandranga. So seeing it brings luck abingra maadhiri, as well as many Mughal era paintings la vandu idu vandu draw pannirukranga, and many Sanskrit text has mentioned about it. So protected areas la enna enna irukke inda black buck na, Vellavedar Wildlife Sanctuary and Gir National Park in Gujarat. Wildlife Sanctuary and Gir National Park Gujarat la vandu it has been protected. And vandu Kaimur Wildlife Sanctuary in Bihar. And please go through the sanctuaries at which state they are present. And Great Indian Bustard Sanctuary in Maharashtra, as well as Kanha National Park in MP. ஸோ இங்கெல்லாம் வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த ஸ்பீஷீஸை. ஸோ திஸ் இஸ் ரிகார்டிங் பிளாக் பர்க். லெட்ஸ் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் இஷ்யூ. ஸோ த நெக்ஸ்ட் இஷ்யூ இஸ் அபவுட் ஷிக்மோ ஃபெஸ்டிவல் த நெக்ஸ்ட் இஷ்யூ. ரீசன் பீங் இன் நியூஸ், கோவா கவர்மெண்ட் வந்துட்டு பார்த்தோம்னா தே வுட் ஹவ் பர்மிட்டட் திஸ் ஷிக்மோ ஃபெஸ்டிவல் ஈவன் டியூரிங் த பேண்டமிக் டைம்லையுமே வந்துட்டு இதை பர்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஷிக்மோ ஃபெஸ்டிவல்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இட்ஸ் ஆல்சோ நோன் அஸ் ஷிக்மோத்சவ்.
அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இட்ஸ் அ ரிச் கோல்டன் ஹார்வெஸ்ட் ஆஃப் பேடி ஃபெஸ்டிவல். ஸோ இது வந்துட்டு ஒரு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலோட தான் இது இருக்குது. செலிப்ரேட்டட் பை த ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் ஆஃப் கோவா. இது எப்போனா ஃபல்குன் சைத்ரா மந்த்ஸில் தான் வந்துட்டு, ஹிந்து கேலண்டரோட ஃபல்குன் சைத்ரா மந்த்ஸில் தான் வந்துட்டு இதை செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அண்டு இது வந்து சைத்ரா மந்த் அந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இட் வில் பி கோயின்சைடிங் வித் ஹோலி. ஸோ ஹோலி டைமில் தான் எதுவுமே வந்துட்டு வர ஆரம்பிக்கும். எந்தெந்த கம்யூனிட்டிஸ்லாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா, முக்காவாசி வந்துட்டு அக்ரிகல்ச்சரல் கம்யூனிட்டிஸ் லைக் குன்பீஸ், கவுடாஸ் அண்ட் வெலிப்ஸ், ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் ஆஃப் கோவா இவங்கெல்லாம். ஸோ இது எப்படி பண்ணுறாங்கன்னா, அந்த யார் யாரெல்லாம் வந்து சப்போஸ் வாரியர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, ஸோ அவங்கெல்லாம் வந்து வென் தே கோ அவுட் அண்ட் வென் தே கம் பேக் ஹோம் ஆஃப்டர் ஒரு ஒர்க்குக்கு அப்புறம், ஆஃப்டர் அ ஃபியூ மந்த்ஸ் ஆஃப் ஒர்க் வென் தே கம் பேக் ஹோம், அதோடவும் கோயின்சைட் ஆகுது. ஸோ அந்த டைமையுமே வந்து அதையுமே பேஸ் பண்ணி தான் இதை வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து டூ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபெஸ்டிவல் இருக்கு. ஒன்று வந்து டாக்டோ ஷுக்மோ, இட்ஸ் செலிப்ரேட்டட் பை தி ரூரல் பாப்புலேஷன், ஃபார்மர்ஸ் அண்ட் லேபர் கிளாஸ், அண்ட் வந்து வார்ட்லோ ஷுக்மோ, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இட்ஸ் செலிப்ரேட்டட் பை ஆல் த கம்யூனிட்டிஸ். அண்ட் வந்து இது ஃபுல்லாக கலர்ஸ், சாங்ஸ் அந்த மாதிரி, இட்ஸ் கம்ப்ளீட்லி அ ஃபெஸ்டிவல், ஒரு ப்ராப்பர் ஃபெஸ்டிவல் வித் கலர்ஸ், சாங்ஸ், டான்சர்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய ஃபெஸ்டிவல் தான் இது. அண்ட் வந்து கோன் ஃபோக் அவங்களுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களோட ஆர்ட்டியுமே வந்து இட்ஸ் கோயிங் டு எம்ப்ரேஸ் அந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் தான் இது. ஸோ திஸ் இஸ் ரிகார்டிங் திஸ். ஸோ ஷிக்மோ ஃபெஸ்டிவல், ப்ளீஸ் நோட் தட் இட்ஸ் அ ஃபெஸ்டிவல் ஆஃப் கோவா அண்ட் இட்ஸ் அ ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் விச் இஸ் மச் மோர் இம்பார்ட்டன்ட். ஸோ திஸ் ரிகார்டிங் திஸ், லெட்ஸ் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் இஷ்யூ. ஸோ நெக்ஸ்ட் இஷ்யூ வந்துட்டு பார்த்தோம்னா இட்ஸ் ரிகார்டிங் பிரதான் மந்திரி ஸ்வஸ்திய சுரக்ஷா யோஜனா. ஸோ த ரீசன் பீயிங் திஸ் பிரதான் மந்திரி ஸ்வஸ்திய சுரக்ஷா யோஜனா வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 22 நியூ ரீஜினல் எய்ம்ஸ் லைக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணியிருப்பாங்க த்ரூ திஸ் பிரதான் மந்திரி ஸ்வஸ்திய சுரக்ஷா யோஜனா வழியாக 22 எய்ம்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துட்டு கொண்டு வந்திருப்பாங்க. இட் உட் ஹவ் பீன் அப்ரூவ்ட் ஃபார் திஸ். அண்ட் இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேசிக்கலி தி ஸ்கீம் வாஸ் அனௌன்ஸ்ட் இன் த இயர் 2003 ஆஸ் அ சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம். ஸோ கம்ப்ளீட்லி அ சென்ட்ரல் ஃபண்டிங் ஸ்கீம். மெயின் எய்ம் ஆஃப் திஸ் ஸ்கீமே என்னென்னா, இட் இஸ் டு கிரியேட் பேலன்ஸ் இன் ஹெல்த் கேர் சிஸ்டம். ஸோ வந்து செட்டிங் அப் ஆஃப் எய்ம்ஸ் லைக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒன்று, அண்ட் வந்து அப்கிரேடேஷன் ஆஃப் கவர்மெண்ட் காலேஜ் அண்ட் இன்ஸ்டிடியூஷன், ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் காலேஜஸை வந்து அப்கிரேட் பண்ணுறதும் அப்ஜெக்டிவ் இதோடது. ஸோ ஆஸ் ஐ சைட், டு கரெக்ட் தி ரீஜனல் இம்பேலன்சஸ் இன் அவைலபிலிட்டி ஆஃப் டெர்ஷரி ஹெல்த் கேர், அதாச்சும் இம்பார்ட்டன் அந்த ஸ்பெஷலைஸ்டு ஹெல்த் கேர் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறது, ஆஸ் வெல் அஸ் டு ப்ரொவைட் குவாலிட்டி எஜுகேஷன், மெடிக்கல் எஜுகேஷன்லேயுமே குவாலிட்டி, ஏற்கனவே இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸோட குவாலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அமைஞ்சிருக்கு. இதோட நோடல் மினிஸ்ட்ரி ஆஸ் வி நோ இட்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர் ஹாஸ் ஆல்ரெடி பீன் 6 எய்ம்ஸ் தட் ஆர் ஃபங்க்ஷனல் அட் போபால், புவனேஸ்வர், ஜோத்பூர் அந்த மாதிரி வேரியஸ் சிட்டிஸில் ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு. அண்ட் 16 மோர் ஹாவ் பீன் அப்ரூவ்ட் பை தி கவர்மெண்ட். அமாங் தெம் 7 எய்ம்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவுட் பேஷன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிருக்காங்க. ஸோ திஸ் இஸ் ரிகார்டிங் திஸ். அண்ட் எம்பிபிஎஸ் கிளாஸஸ், அவுட் பேஷன்ஸ் அது எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. திஸ் இஸ் ரிகார்டிங் பிரதான் மந்திரி ஸ்வஸ்திய சுரக்ஷா யோஜனா. வி நீட் டு நோட் அண்டர் விச் மினிஸ்ட்ரி இட் இஸ் அண்ட் வாட் இஸ் த எய்ம் ஆஃப் த ஸ்கீம் டு பேலன்ஸ் டெர்ஷரி, மேஜர்லி ஃபார் டெர்ஷரி ஹெல்த் கேர். ஸோ இம்பேலன்ஸஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஃபார் செட்டிங் அப் எய்ம்ஸ் லைக் இன்ஸ்டிடியூஷன் அண்ட் அப்கிரேடிங் தி எக்ஸிஸ்டிங் காலேஜஸ். This is regarding this. Let's move on to the next issue. So next issue, transport for all challenge. அப்படின்னு சொல்கிறது. So the reason being in news, Ministry of Housing and Urban Affairs வந்துட்டு பார்த்தீங்கன்னா would have launched Eat Smart Cities, Smart Cities Challenge and Transport for All Challenge. யாருன்னா Ministry of ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸ் இவங்க தான் வந்துட்டு இந்த ரெண்டு ஸ்கீம்ஸையுமே வந்துட்டு கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ திஸ் இஸ் த ரீசன் வை இட்ஸ் இன் நியூஸ். த ட்ரான்ஸ்போர்ட் ஃபார் ஆல் சேலஞ்சோட எய்ம் என்னென்னு பார்த்தோம்னா, இட் இஸ் டு பேசிக்கலி டெவலப் டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ் ஃபார் மேக்கிங் த பப்ளிக் ட்ரான்ஸ்போர்ட் சேஃப், அஃபோர்டபுள், கம்ஃபர்டபுள், ரிலேபிள் எல்லாத்துக்காகவுமே. ஸோ ஆப்ஸ் மூலயமா அந்த மாதிரி வந்துட்டு ஒரு டிஜிட்டல் இன்னோவேஷன்ஸ் கொண்டு வராங்க டு மேக் இட் ஈஸிலி ஆக்சசபிள் ஆஸ் வெல் அஸ் safe and friendly for all. அதுக்காக தான் ஸோ இந்த ஃபர்ஸ்ட் எடிஷன் ஆஃப் ட்ரான்ஸ்போர்ட் ஃபார் ஆல் சேலஞ்ச் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இட் ஃபோக்கசஸ் ஆன் டிஜிட்டல் இன்னோவேஷன். அஸ் ஐ செட், த மினிஸ்ட்ரி நோடல் மினிஸ்ட்ரி இஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸ். ஸோ பப்ளிக் ட்ரான்ஸ்போர்ட்டுக்கான சொல்யூஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கொடுக்கணும். எலிஜிபிலிட்டி யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆல் த ஸ்மார்ட் சிட்டிஸ் மிஷனில் வந்துட்டு செலக்ட் ஆனக்கூடிய சிட்டிஸ், ஸ்டேட் கேபிட்டல்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸோட கேபிட்டல்ஸ் அண்ட் ஆல் த சிட்டிஸ் ஹூஸ் பாப்புலேஷன் இஸ் மோர் தேன் 5 lakhs. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆர் இன்க்ளூடட் இன் இட். பாப்புலேஷன் மோர் தேன் 5 lakhs,
smart cities as well as capitals, state or UTs. இவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த என்னென்ன ப்ராப்ளம்னு ஐடென்டிஃபை பண்ணணும், தென் வி நீட் டு ஜெனரேட் த சொல்யூஷன், தென் த டெஸ்டிங் ஆஃப் திஸ் சொல்யூஷன் வந்துட்டு கோஸ் ஆன். ஸோ இப்படி தான் இட்ஸ் கோயிங் டு ஒர்க். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதே சேம் இதில் ஈட் ஸ்மார்ட் சிட்டிஸ் சேலஞ்ச் அப்படிங்கிறதையும் கொண்டு வந்திருக்காங்க. இதோட எய்ம் என்னன்னு பார்த்தோம்னா, திஸ் இஸ் டு மோட்டிவேட் த ஸ்மார்ட் சிட்டிஸ் டு டெவலப் அ பிளான் தட் சப்போர்ட்ஸ் அ ஹெல்தி, சேஃப் அண்ட் அ சஸ்டைனபிள் ஃபுட் என்வாயர்மெண்ட். ஸோ ஃபுட்டை வந்துட்டு ப்ராப்பராக கொடுக்கறதுக்காக தான் இருக்குது. ஸோ இதோட அசோசியேட் ஆர்கனைசேஷன் அலாங் வித் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸோட அசோசியேட்டாக யார் இருக்காங்கன்னா, எஃப்எஸ்எஸ்ஏ ஃபுட் சேஃப்டி அண்ட் ஸ்டாண்டர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அவங்களோட கொலாபோட தான் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ காம்படிஷன் சிட்டிஸ்குள்ளார வந்துட்டு விச் சிட்டி இஸ் டேக்கிங் த பெஸ்ட் எஃபர்ட்ஸ் டு ப்ரொவைட் ஹெல்தி அண்ட் சேஃப் ஃபுட் அப்படிங்கிற மாதிரி, அந்த என்வாயர்மெண்ட்டை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி, வி ஆர் கண்டக்டிங் அ காம்படிஷன் பிட்வீன் தி ஸ்மார்ட் சிட்டி. ஸோ ஈட் ரைட் கேம்பெயின் அந்த மாதிரி தான், ஈட் ரைட் இந்தியாலாம் இருக்கு இல்லையா. ஸோ அதுக்காக டு கீப் தெம் ஹெல்தி, டு கீப் த பீப்புள் ஹெல்தி, அதுக்காக தான். And same vandittu paathomna criteria for both smart cities and transport challenge is same. So rendume vandittu population above 5 lakhs or smart cities or capitals of states and UTs idu da irukudhu. So this is regarding this challenge. So let's move on to the next issue. So next issue is regarding Hubble Space Telescope. So NASA vandittu pathinga would have reported trouble with this Hubble Space Telescope, but this telescope is very important. Edukaga irukku appdin solittu nama paakanum. Actually this telescope has been launched by NASA in the year 1990. So idu yaar yaar build pandranga appdina, it's built by NASA and European Space Agency, which is to be noted. Idu vandu low earth orbit la dhaan vandittu launch pannirukranga. And coming to it is என்னன்னா, இட் இஸ் டிசைன் டு சர்வீஸ் அஸ்ட்ரானட் ஸ்பேஸில் இருக்கிற அஸ்ட்ரானட்ஸை வந்துட்டு சர்வ் பண்ணுறதுக்காக தான் இது இருக்குது. அண்ட் இதோட நெக்ஸ்ட் வெர்ஷன் தான் வந்துட்டு பார்த்தோம்னா ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் தான் வந்துட்டு இதோட சக்ஸஸர். ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப்போட சக்ஸஸர் யாருன்னு பார்த்தோம்னா ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப். அண்ட் ஜேம்ஸ் வெப் டெலிஸ்கோப் அதான் வந்துட்டு சக்ஸஸர். அண்ட் போத் ஆர் ஒர்க்கிங் ஆன் இன்ஃப்ராரெட் ரேஸை வச்சு தான் இது வந்து ரெண்டுமே வந்துட்டு ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்ஃப்ராரெட் ரேஸை வந்துட்டு அல்ட்ரா வயலட்டாக கன்வெர்ட் பண்ணோம். ஸோ பட் பேசிக்லி இட் டேக்ஸ் இன் தி இன்ஃப்ராரெட் ரேஸ். அண்ட் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பில் என்ன ரீடிசைன் மாற்றிருக்காங்கன்னா, இட் யூசஸ் இன்ஃப்ராரெட் ரேஸை இன்னும் பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்காக இட் ஹாஸ் பீன் டெவலப்டு. ஸோ இது வரைக்கும் அச்சீவ்மெண்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னா, ஹபிள் ஸ்பேஸ் கோப்போடது டிஸ்கவரிங் த மூன்ஸ் அரௌண்ட் ப்ளூட்டோவோட மூன்ஸை டிஸ்கவர் பண்ணுறது, அண்ட் வந்து பிளாக் ஹோல்ஸோட எக்ஸிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கிறது, இது எல்லாமே தான் வந்து பார்த்திங்கன்னா ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப்போட அச்சீவ்மெண்ட்ஸாக வந்துட்டு இருந்திருக்கு. So this is regarding Hubble Space Telescope. So let's move on to the next issue. So next issue on that is Economic Community of West African States. So the reason being in news that is when the this Economic Community of West African State vandu pathina, they are attempting to solve the crisis in Mali la irukka kuriya crisis ah solve pandrathukaga irukranga. So enna background appdin solittu paathomna, Mali vandu France kitta independence, Mali is a country in Africa. So இவங்க வந்து they would have gained their independence from France in the year 1960. But என்ன இருக்கும்னா பீஸ்ஃபுல்லாக அந்த ஒரு ட்ரான்சிஷன் வந்து கவர்மெண்ட் ட்ரான்சிஷன் வந்துட்டு அமைஞ்சிருக்கிறாரு. ஸோ தட் இஸ் த ரீசன் வை மாலி இஸ் இன் டசில், ஓகேங்களா. ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் இப்ராஹிம் பௌபக்கார் கெய்தா அவரை வந்துட்டு ஓவர் த்ரோ பண்ணிட்டு ஆன்டி கவர்மெண்ட் ப்ரொடெஸ்ட் எல்லாமே நிறையா வர ஆரம்பிச்சிருக்கும். அண்ட் நிறைய லீடர்ஸ் நியூ கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆகி அவங்க வந்து நிறைய மிலிட்ரி லீடர்ஸையும் வந்துட்டு இது பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆர்மி வந்துட்டு உட் ஹவ் டேக்கன் த கண்ட்ரோல் ஆஃப் மாலி. ஸோ தேர் உட் ஹவ் பீன் அ லாட் ஆஃப் அன்ட்ரஸ்ட். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இப்போ எக்கனாமிக் கம்யூனிட்டி ஆஃப் வெஸ்ட் ஆப்ரிக்கன் ஸ்டேட்ஸ் வந்துட்டு தே உட் ஹவ் பீன் ட்ரையிங் டு சால்வ் த கிரைசிஸ் இன் மாலி. ஸோ அதுக்கு இந்த கம்யூனிட்டி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் அ ரீஜனல் பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக் யூனியன் ஆஃப் அரௌண்ட் 15 மெம்பர் கண்ட்ரீஸ். எந்த இயரில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இட் வாஸ் எஸ்டாப்ளிஷ் இந்த இயர் 1975 த்ரூ ட்ரீட்டி ஆஃப் லாகோஸ். இதோட எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் சஃபிஷியன்சி ஆஃப் இஸ் மெம்பர் ஸ்டேட்ஸ், அதுதான் இதோட எய்மு. கிரியேட் பண்ணிட்டு தே வாண்ட் அ லார்ஜ் ட்ரேட் பிளாக். ஸோ இந்த எல்லா கண்ட்ரீஸ் ஹூ எவர் இஸ் அ மெம்பர் டு இட், அவங்க ஒரு ட்ரேட் பிளாக்காக வந்துட்டு ஃபாலோ ஆகணும். ஆல்சோ இட் சர்வ்ஸ் ஃபார் பீஸ் கீப்பிங் இன் தி ரீஜனல் ரீஜியன்.
ஸோ இதுலேயே ரெண்டு சப் பிளாக்ஸ் இருக்குது. ஒன்று வந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்கன் எக்கனாமிக் அண்ட் மானிட்டரி யூனியன் விச் வாஸ் எஸ்டாப்ளிஷ் த இயர் 1944. ஸோ இட்ஸ் இட் வந்துட்டு 8 ஸ்டேட்ஸ் இருக்குது. இது வந்து மோஸ்ட்லி ஃப்ரெஞ்ச் ஸ்பீக்கிங் ஸ்டேட். அடுத்தது வெஸ்ட் ஆஃப்ரிக்கன் மானிட்டரி ஜோனு. திஸ் வாஸ் எஸ்டாப்ளிஷ் இன் த இயர் 2000 கம்ப்ரைசிங் ஆஃப் மெயின்லி 6 இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ். ஸோ இது வந்து 2006 இங்கிலீஷ் ஸ்டேட்ஸ் இருப்பாங்க. அண்ட் தீஸ் ஆர் 8 ஃப்ரெஞ்ச் ஸ்டேட்ஸ். So this is regarding this economic community of West African states. So let's move on to the last topic of today. So last topic of today vandathu Sari Chu river. So idu edukaga, the reason being in news vandathu China has said its construction of a village across the line of control in Arunachal Pradesh da vandathu panna poranga over this river. So in the river side la dhaan vandu settlements vandu nadandirukku. So coming to this Sari Chu river, it lies on the upper Subansiri district. So Arunachal Pradesh la irukka kodi upper Subansiri district la dhaan vandu it's lying. And enga rise avudhu appdin paathamna near the village of Chusam andha edathila dhaan vandu it rise avudhu. And in the river vandu it flows east for around 25 miles till the town of Mikyutun. அண்ட் அங்கேருந்து வந்து சவுத் வந்துட்டு டேர்ன் ஆகுது. ஸோ ஜஸ்ட் நோ வேர் த ரிவர் இஸ் ரைசிங் அதை வந்துட்டு பார்க்கணும். அண்ட் ஃபைனலி இட் மர்ஜஸ் வித் ரிவர் சுபன்சிரி. ஸோ திஸ் இஸ் ரிகார்டிங் இட். அண்ட் இந்த சைனீஸ் வந்துட்டு பார்த்தோம்னா சுபன்சிரி ஐஸ் ஐ சைட் இட்ஸ் மீட்டிங் இன் கெலன்சி நியாக். ஸோ சைனீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷில் ஒரு 3 வில்லேஜஸில் வந்துட்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் அதில் வந்துட்டு ஒன் ஆஃப் திஸ் வந்துட்டு இந்த Sari Chu ரிவரில் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ அக்ராஸ் தி லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். ஸோ தட் இஸ் த அன்ரெஸ்ட் ரிகார்டிங் திஸ் ரிவர். ஸோ திஸ் இஸ் ஆஸ் ஐ செட் தீஸ் ஆர் த சைனீஸ் வில்லேஜஸ். ஸோ ஜஸ்ட் கோ த்ரூ இட். ஸோ 3 வில்லேஜஸ் இன் அருணாச்சல் பிரதேஷ் நியர் பூம்லா பாஸ். பூம்லாங்கிறது வந்து இட்ஸ் அ பார்டர் பர்சனல் மீட்டிங், ஒன் ஆஃப் த 4 பார்டர் பர்சனல் மீட்டிங். இந்த பாஸ் இருக்குது பிட்வீன் இந்தியன் ஆர்மி அண்ட் பீப்புள்ஸ் ரிவல்யூஷன் ஆர்மி ஆஃப் சைனா, விச் இஸ் situated on the banks of Sari Chu river and line of actual control. So this is regarding it. Okay, so this is all for today. So if you have any queries, please write back to us. Until then, keep safe, keep healthy and keep revising. Thank you.